எவ்ரிவன், நான் உங்கள் சித்த மருத்துவர் ஓவியா. இன்னைக்கு coughing, sneezing, laughing அப்போ யூரின் லீக்கேஜ் இருக்குது. அர்ஜ் அண்ட் ஃப்ரீக்வன்சி ஆஃப் யூரினேஷன் இருக்குது. அர்ஜ் யூரினேஷனில் ரெஸ்ட் ரூம் ரீச் ஆகிறதுக்குள்ளவே ஓவர்ஃப்ளோ ஆகுது. இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கா? இதை யூரினரி இன்கான்டினன்ஸ்னு சொல்லுவாங்க. இது காமனாக ஓல்டேஜ் பீப்புள் ப்ரெக்னன்சியில் வரலாம். ஆனால் ஹெல்த்தி பீப்புளுக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குன்னா அவங்க பெல்விக் ஃப்ளோரில் இருக்க மசில்ஸ் வீக்கனாக இருக்கலாம், இல்லை யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், கான்ஸ்டிபேஷன் இதிலலாம் கூட வரலாம். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு ப்ராப்பரான மெடிகேஷன்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோர் டீட்டெயிலுக்கு என்னை காண்டாக்ட் பண்ண இப்போவே கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.